சுவையான மொறுமொறு சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். சிக்கன் 65 செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ, தேவையான அளவு எண்ணெய், எலுமிச்சை சாறு சிறிதளவு, மிளகாய்த்தூள் சிறிதளவு, கரம் மசாலா 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. எலுமிச்சை சாறு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு ஆகியவற்றை சிக்கனோடு கலந்து 1 மணி நேரம் ஊற வைக்கணும். அடுப்பில் கடாய் வைத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். எண்ணெய் காய்ந்ததும் ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணணும். மொத்தமாக போடாமல் ஒன்றொன்னா போட்டாதான் ஒட்டாமல் தனித்தனியாக வரும். சிக்கனை நன்றாக திருப்பி போட்டு நல்லா வேகும் வரை திருப்பி போடணும். நன்றாக பொன்னிறமாக வந்ததும் சிக்கனை எடுத்துடணும். இப்போ நமக்கு சுவையான மொறுமொறு சிக்கன் 65 தயார்.